Hello guys, welcome back to SM Bot Gaming channel. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஃப்ரீ ஃபயர் ரிட்டர்ன் பேஸ் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். guys வீடியோ குளோவால் போட்டுருங்க guys. குளோவால் போட்டதுக்கப்புறம் இதே மாதிரி பல்ப் வாங்கி அதுக்கு நான் குளோவால் ஏற்கனவே போட்டுட்டு ட்ரை பண்ணேன். நான் கீழே வந்தாலும் மறுபடியும் குளோவால் போட மறந்துட்டு நான் அந்த குளோவால் ஏறலான்னு பார்த்தேன். அந்த குளோவால் உடஞ்சிருச்சு. பொறுமையாக உட்காந்து ஏறுங்க guys. வேகமாக ஸ்பீடாக ஏறிடாதீங்க. உட்காந்து பொறுமையாக ஏறுங்க. ஸ்லோவாக ஏறினா மட்டும்தான் அதில் ஏற முடியும். இந்த மரத்து மேலே ஏறிட்டு எவ்வளோ ஸ்பீடாக போகும் பார்த்து ஏறிட்டு வாங்க நெக்ஸ்ட் பிளேஸை பார்க்கலாம். இதில் வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஆரோ வச்சுக்கோங்க. ஆரோ வச்சுட்டு கரெக்டாக போங்க guys. கரெக்டாக போகாட்டால் நீங்கள் வேறு கிட்ட சுற்றுறீங்க தப்பாக போயிடுங்க. கரெக்டாக போகணும் இதில் இறங்கிடுவீங்க. நான் வச்ச மாதிரி மார்க் வச்சுருந்தீங்கன்னா கரெக்டாக இங்கே போயிடுவீங்க. டோர்னமெண்ட் பிளேஸ்க்கெலாம் இது நல்லா இருக்கும், ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும். நீங்கள் ரேங்க்ல சர்வே பண்ணலாம், எதுவும் எல்லாம் பண்ணலாம். இங்கே இனிமேல் கொஞ்சம் இருப்பாங்க, அங்கே கொஞ்சம் அடிக்கலாம், அசால்ட்டாக அடிக்கலாம். நீங்கள் உங்கள்கிட்ட எதுவுமே சைலன்ஸ் இந்த பட்டில் அடித்தா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். தொடரும் நெக்ஸ்ட்டு ரிட்டர்ன் பேஸ் போனால் நெக்ஸ்ட்டு இந்த ஆங்கர்லேருந்து வீட்டு ரிவர்ஸ் சிஸ்டம் மெடிக்கிட்ட இருக்குது. வீட்டில் நீங்கள் பொறுமையாக ஏறணும். நீங்கள் சோலோவாக ஏறினீங்க பொறுமையாக ஏறினுங்க. உங்கள் டீமோட ஏறினீங்கன்னா கொஞ்சம் ஸ்பீடாக ஏறலாங்க. நீங்கள் ரிவர்ஸ் சிஸ்டம் ஏறினு நீங்கள் ரிவர்ஸ் சிஸ்டத்தை அசால்ட்டாக அடிக்கலாம். ஓப்பனில் கொண்டா ஓப்பனில் அசால்ட்டாக அடிக்கலாம். ரிட்டர்ன் பேஸ் பார்க்கலாம். நெக்ஸ்ட் ரிட்டர்ன் பேஸ் இந்த வீட்டில் இருக்குது, பக்கத்து வீட்லேயே இருக்குது. இல்லை உங்கள் டீமோட ஏறலாம். சோலோவாக ஏறலாம். நான் என் டீமோட மட்டும்தான் ஏறினேன். அது டீமெண்ட்டோட தான் ஏறினால உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் டீமெண்ட் இல்லாமல் ஏறலாம், சோலோ ஏறலாம். அதுக்கு 3 கிலோவால் தேவைப்படும். டீமெண்ட்டோட ஏறினீங்கன்னா 1 கிலோ தான் காசு தேவைப்படும். நீங்கள் இதுலேயே மெஸ் பார்க்கலாம். நெக்ஸ்ட் இங்கே இருக்குது. இங்கே 2 கிலோ தேவைப்படும். 2 கிலோ போட்டுட்டு பொறுமையாக ஏறணும் கைஸ். சோலோவே ஏறலாம் கைஸ். டீமெண்ட்லாம் ஹெல்ப் தேவையில்லை கைஸ். நீங்கள் சோலோவே ஏறலாம். இல்லை 2 கிலோவில் தான் நீங்கள் அசால்ட்டாக ஏறலாம். உங்கள் ஸ்குவாடையை கூட்டு போய் நீங்கள் சர்வே பண்ணலாம். அசால்ட்டாக சர்வே பண்ணலாம். உங்கள் ஸ்குவாடை கூப்பிட்டு போனீங்கன்னா ஈஸியாக சர்வே பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணுங்கள், ஆல் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வீடியோ பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள் கைஸ். தேங்க்யூ கைஸ்.